Hi எல்லாருக்கும் வணக்கம். This is Sweta. Welcome back to our channel Doodle Diary. So இது ஒரு few daysக்கான vlog. சென்னையில இருந்து நிறைய நடந்துருச்சு. பாசிட்டிவா நிறைய விஷயங்கள் நடந்தாலும் கஷ்டப்படுற மாதிரி சில விஷயமும் நடந்துச்சு. ஸோ vlog தொடர்ந்து பாருங்க. ஸோ சென்னை வந்து இறங்கின உடனே ஃபர்ஸ்ட் திங் டு டூனா டாக்டர் அப்பாயின்மெண்ட் வாங்கி வச்சிருந்தோம். நைட்டு ஃபுல்லாக வேன் தூங்கவே இல்லை. அவ்வளோ கஷ்டப்பட்டான் ப்ரீத் பண்ணவே. வாயை திறந்துட்டு அவ்வளோ ஸ்னோர் பண்ணிட்டு தான் தூங்கிட்டு இருந்தான். டாக்டர் பார்த்தாச்சு, என்ன சொன்னாங்க எல்லாமே வந்து உங்களுக்கு நான் கிளியராக அப்புறமா சொல்கிறேன். நான் கொஞ்சம் அப்செட் ஆகிட்டேன். பட் எனக்கு நிறைய ஒர்க் இருக்குது. இப்போ ஓட ஆரம்பிச்சேன்னா நைட் வரைக்கும் ஓடிட்டே இருக்கணும்னு நினைக்கிறேன். இன்னைக்கு ஒரு முக்கியமான நாள் வேறு. ஒரு அவார்ட் ஃபங்க்ஷனுக்கு நம்மளை இன்வைட் பண்ணியிருக்காங்க. ஸோ ஹேர் செட் பண்ணலாம் அப்படின்னு தான் வந்தேன். என் ஃபேஸ் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், நான் அவ்வளோ டயர்ட் ஆகிட்டேன். ஆல்ரெடி டே ஸ்டார்ட் ஆகும்போதே. அப்போது ஈவினிங் தான் அவார்ட் ஃபங்க்ஷன். அப்போ இன்னும் டயர்ட் ஆகிடுவேன். நான் வீட்டுக்கு போய் ஹேர்லாம் செட் பண்ணாலும் அது நான் நினைக்கிற மாதிரி செட் ஆகாது. ஸோ பக்கத்துலேயே கூகுளில் பார்த்துட்டு தான் இங்கே வந்தேன். இது ஹேர் சலூங்கிறனால கொஞ்சம் ப்ரொஃபஷனலாக ஹேண்டில் பண்ணுவாங்க. எனக்கு இதான் ஃபர்ஸ்ட் டைம் எக்ஸ்பீரியன்ஸ் ஆஸ் இல்ல. பட் இவர் வந்து ரொம்ப நல்லா கைட் பண்ணார். ஐ திங்க் இவர் பேர் ராஜ் அப்படின்னு. ஆக்சுவலா அவர் சஜஸ்ட் பண்ணது ஈவெண்ட்க்கு ஒரு 1 hour முன்னாடி நீங்க ஹேர் டோ பண்ணா பெட்டர் அப்படின்னாரு. பட் எனக்கு சுத்தமா டைமே இல்ல. ஓகே மேனேஜ் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து ஸ்ட்ரெயிட்டா லைஃப் ஸ்டைல்ல போய் என்கிட்ட ஒரு ஹீலே இல்ல. ஹீல் ஏதாச்சும் வந்து கொஞ்சம் கம்ஃபர்டபுளா பார்த்து வாங்கலாம் அப்படின்னா எதுவுமே எனக்கு செட் ஆகல. அப்புறம் வெஸ்ட் சைட்ல ஒன்னு சூட் ஆச்சு. மீன்வைல் அம்மாவும் வியனும் இங்க பிளே ஏரியால இருந்தாங்க. இப்ப டாஸ்கே இவ்வளோ டயர்ட் ஃபேஸ்ல இருந்து கிளாம் ஃபேஸ்க்கு மாறணும். ஹாய், இதுதான் என்னோட நோ மேக்கப் லுக். அதாவது ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு நான் அப்படியே வந்து உட்காந்துருக்கேன். ரொம்ப நாள் ஆச்சு நினைக்கிறேன் என்னோட ப்ராப்பர் மேக்கப் ரொட்டீன் வந்து ஷேர் பண்ணி. இன்னைக்கு ஈவினிங் வந்து அவார்ட் ஃபங்க்ஷன் கிடையாது. அவார்ட் ஃபங்க்ஷன் ஆல்ரெடி முடிஞ்சிருச்சு. பட் அன்னைக்கு நான் இருந்த பிஸியில் வந்து என்னால் எதுவுமே ஷூட் பண்ண முடியல. நீங்களே பார்த்துருப்பீங்க, நான் காலையில் ஓட ஆரம்பிச்சது தான் நைட்டு வரைக்கும் ஓடிட்டே இருந்தேன். மேக்கப் பண்ண கெட் ரெடி ஷார்ட்ஸ் ரீலுக்காக எடுத்து கிளம்பியாச்சு. இல்லைனா நான் வந்து உங்களுக்கு பொறுமையாக அன்னைக்கே வந்து உட்காந்து எக்ஸ்பிளைன் பண்ணி மேக்கப் பண்ணுற பிளானில் இருந்தேன். பட் தென் பரவாயில்ல, இன்னைக்கு வந்து நான் இன்னும் கொஞ்சம் பொறுமையாக உட்காந்து கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணேன். இந்த மேக்கப் ரொட்டீன்ல நான் மெயினா எதுக்கு ஷேர் பண்றேன் அப்படின்னா, நீங்க ஒரு பிகினர் மேக்கப்ல உங்களுக்கு மேக்கப் பத்தி சுத்தமா ஐடியா கிடையாது, இல்ல மேக்கப் போட்டா உங்க ஃபேஸ்க்கே சூட் ஆகல அப்படின்லாம் நினைக்கிறீங்கன்னா அதுக்கான சின்ன சின்ன டிப்ஸ் நான் என்னெல்லாம் வந்து பிகினிங்ல இருந்து கத்துக்கிட்டேனோ அதை ஷேர் பண்ண போறேன். அப்புறம் சில மேக்கப் ப்ராடக்ட்ஸ் வந்து என்னோட ரொட்டீன்ல மாத்திருக்கேன். கண்டிப்பா இயர்லி ஒன்ஸ் என்னோட மேக்கப் ரொட்டீன் ஷேர் பண்ணிடுவேன். ஸோ ரொம்ப நாள் ஆச்சு, அதனால இன்னைக்கு நான் வந்து ஷேர் பண்ணலாம் இந்த vlogலன்னு நினைச்சேன். ஃபர்ஸ்ட் ஸ்டெப், ஹேரை நல்லா செக்யூர் பண்ணிடுங்க இப்படி டைட்டா. இது இப்போதான் ரீசெண்டாக மினிசோல இருந்து வாங்கினேன். ஸோ இதுதான் என்னோட மேக்கப் பவுச். இது வந்து ஜஸ்ட் 200 rupees தான் அமேசானில் வாங்கினது. இது இருந்துட்டா போதும், என்ன மேக்கப் லுக் வேணால் கிரியேட் பண்ணிடுவேன். அதனால எங்கே ட்ராவல் பண்ணாலும் எதை மறக்கணும்னோ இல்லையோ இந்த பவுச் வந்து மறக்க மாட்டேன். இந்த பவுச் வந்து ஜஸ்ட் 200 rupees தான். இப்படி ஓப்பன் பண்ணால் என்ன திங்ஸ் இருக்குன்னு கிளியராக தெரியும். எடுத்து மேக்கப் டக்கு டக்குன்னு பண்ண வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த மேக்கப் ரொட்டீன் பண்ணும்போது நான் மேக்கப் பற்றி என்ன புரிஞ்சு வச்சிருக்கேன் அப்படிங்கிற டிப்ஸ் தான் உங்களுக்கு கொடுக்க போகிறேன். ஸோ முடிஞ்ச அளவுக்கு ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், உங்களுக்கு நிறைய ஐடியாஸ் இதில் கிடைக்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் ஸ்டெப், மாய்ஸ்சரைஸ் பண்ணிக்கோங்க. ஸோ பாண்ட்ஸ் லைட் ஜெல் மாய்ஸ்சரைசர் தான் யூஸ் பண்ணிட்டு. அண்ட் இந்த மேக்கப் ரொட்டீன் வந்து காமனாக எல்லா ஸ்கின் டைப்புக்கும் சூஸ் ஆகிற மாதிரி மேக்கப் ப்ராடக்ட்ஸ் தான் நான் ஷேர் பண்ணுறேன்னு வச்சுக்கோங்க. ஸோ ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பே நல்லா வந்து மாய்ஸ்சரைஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ உங்கள் ஃபேஸை வந்து மாய்ஸ்சரைஸ் பண்ணிக்கிறீங்களோ, பேஸ் நல்லா கிரியேட் பண்ணிக்கிறீங்களோ, அந்த அளவுக்கு உங்கள் மேக்கப் லுக்கும் வந்து நல்லா வரும், நல்லா ஸ்டே ஆகும். ஸோ நல்லா வந்து டப்பாவாக அப்ளை பண்ணிக்கிறேன். அன்னைக்கு ஈவினிங் நான் பக்காவாக தெரியணும். ஆனால் மார்னிங்லேருந்து சுற்றுனது அப்படி என் ஃபேஸ் வந்து பயங்கர டேன் ஆயிடுச்சு, பயங்கர டயர்ட் ஆயிடுச்சு. எதை வேணா ஃபேஸ்ல மறைக்கலாம், டயர்ட்னஸை வந்து மேக்கப் போட்டு மறைக்கிறது ரொம்ப கஷ்டம். உங்க மேக்கப்பும் ஸ்கின்னும் நல்லா இருக்கணும் அப்படின்னா நிறைய வாட்டர் அண்ட் நல்ல தூக்கம் முக்கியம். ஸோ மாய்ஸ்சரைஸ் பண்ணும்போதே நல்லா அப்படியே வந்து மசாஜ் பண்ணிக்கிறேன். ஸோ ஸ்கின் வந்து கொஞ்சம் நல்லா அப்படியே ரிஃப்ரெஷ்டாக ஃபீல் ஆகும். அடுத்து லிப்பை மாய்ஸ்சரைஸ் பண்ணுறது ரொம்ப முக்கியம். மாய்ஸ்சரைசர் அப்ளை பண்ணதும் ஒரு 2 minutes அப்படி கேப் விட்டுட்டு மேக்கப் ஸ்டார்ட் பண்ணுங்க. எனக்குலாம் வந்து பயங்கர ட்ரை ஸ்கின். மாய்ஸ்சரைசர் ஒரு லேயர் போட்டால் கூட பத்தாது, நல்லா ஸ்கின்ல அப்சர்வ் ஆகிடும். ஸோ மறுபடியும் ஒரு லேயர் போட்டுட்டு தான் மேக்கப் ஸ்டார்ட் பண்ணுவேன். ஸோ அடுத்த ஸ்டெப் கன்சீலர். அடுத்த ஸ்டெப் ஆக்சுவலாக சன்ஸ்கிரீன் யூஸ் பண்ணுவேன். பட் சன்ல இப்போ போல, ஈவினிங் தானே அப்படின்னு கன்சீலர் போட்டுக்கிறேன். நான் யூஸ் பண்ணுறது மேபிலினோட கன்சீலர். உங்களுக்கு எங்கெல்லாம் டிஸ்கலரேஷன் இருக்கோ, அண்டர் ஐஸ் இல்லை ஐஸ்க்கு மேலே, அங்கெல்லாம் வந்து நல்லா கன்சீல் பண்ணிக்கோங்க. அண்ட் மேக்கப் ஸ்பஞ்ச் ஆர் ப்ரஷ் வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை கையிலேயே கூட நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். அப்படியே டேப் பண்ணி எனக்கு ரொம்ப கம்ஃபர்டபுள்னா நான் 5 years-ஆக இந்த பேக்கோட ஃபவுண்டேஷன் ப்ரஷ் யூஸ் பண்ணுறேன். இது பேர் ஸ்டிப்லிங் ப்ரஷ் நினைக்கிறேன். ரொம்ப நல்லாயிருக்கும், கன்வீனியண்ட்டாக பயங்கர ஸ்மூத்தாக ஃபீல் ஆகும். அண்ட் நல்லா வந்து மேக்கப்பை ஸ்ப்ரெட் பண்ணி விடும். ஸோ கன்சீலர் அப்ளை பண்ண இடத்துல மட்டும் இப்படி டேப் பண்ணி விடுங்க.
அடுத்து வந்து ஃபவுண்டேஷன் இந்த மேக் NC44 தான் காலகாலமாக யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். த பெஸ்ட். ஏன்னா இதுலேயே தன்னால உங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஷைன் கிடைச்சிரும். ஒரு பாட்டில் 4000 ஆகும். ஆனால் இட்ஸ் வர்த். உங்கள் கெரியர் வந்து மோர் ஆஃப் மேக்கப் பேஸ்ட் அந்த மாதிரிலாம் இருக்குது அப்படின்னா இட்ஸ் வர்த் இந்த மாதிரி ஒரு பாட்டில் வாங்கி வச்சுக்கிறது. கன்சீலர் போட்ட இடத்துல நான் ஃபவுண்டேஷன் வந்து அப்ளை பண்ணல. எங்கே கன்சீலர் போடலையோ அங்கே மட்டும் நான் ஃபவுண்டேஷன் வந்து போட்டுக்கிறேன். அண்ட் DSLRலாம் வந்து ஷூட் பண்ண போகிறாங்க அப்படின்னா அன்னைக்கு வந்து கொஞ்சம் மேக்கப் வழக்கத்தை விட கொஞ்சம் ஹெவியாகவே போட வேண்டியிருக்கும். அதாவது நீங்கள் பார்க்கும் போதே பா அப்படிங்கிற அளவுக்கு மேக்கப் இருக்கும், எக்ஸ்ட்ரா லேயர். ஏன்னா DSLRல வந்து அவ்வளோ போட்டதுக்கே வந்து நம்மளை ரொம்ப கம்மியாக காட்டும். ரொம்ப அந்த ஃபேஸோட டயர்ட்னஸ் அதெல்லாம் வந்து கவர் பண்ணோம் அப்படின்னா கொஞ்சம் மேக்கப் வந்து ஒரு லேயர் அதிகமாக இருந்தால் தான் பெட்டராக இருக்கும். அப்புறம் இன்னொரு விஷயம், நீங்கள் நார்மலாக மேக்கப் போட்டாலே வந்து கொஞ்சம் அப்பன மாதிரி ஃபீல் ஆகும். இப்போயே நீங்கள் பார்க்கலாம். ஆனால் ஒரு 20-30 மினிட்ஸ்க்கு அப்புறம் உங்கள் ஃபேஸில் வந்து மேக்கப் நல்லா செட் ஆகிடும். ஸோ அதுக்கான டைம் வந்து நீங்கள் கொடுங்க. நீங்கள் போட போட உங்களுக்கு தெரிஞ்சிடும் எந்த அளவுக்கு மேக்கப் வந்து உங்களுக்கு போதுமாக இருக்குது, சூட் ஆகுது அப்படின்னு. ஸோ இப்போ ஃபவுண்டேஷனை வந்து நல்லா இப்படி ஸ்ப்ரெட் பண்ணி டேப் பண்ணி அப்ளை பண்ணும்போது அந்த இடத்துல வந்து கொஞ்சம் நேரத்துக்கு நல்லா ஸ்டே ஆகும். ஸோ கன்சீலிங் அண்ட் ஃபவுண்டேஷன் டன். ஃபேஸ் ஃபுல்லாக நமக்கு தேவையான கவரேஜ் வந்து கிடைச்சாச்சு. ஸோ என்னோட ரொட்டீனில் செட்டிங் பவுடர் வந்து மாற்றிட்டேன். இத்தனை நாள் வந்து நார்மல் பான்ஸ் டால்கம் பவுடர் யூஸ் பண்ணிட்டு இருந்தேன். பட் அதை அப்ளை பண்ணும்போது ஏதோ ரொம்ப ஸ்கின் ஒயிட்டிஷாக மாறுற மாதிரி ஃபீல் ஆச்சு. அதனால இந்த HD செட்டிங் லூஸ் பவுடர் வந்து வாங்கியிருக்கேன். உள்ள இந்த மாதிரி நெட்டடாக கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் அப்படியே வந்து இப்படி டேப் பண்ணிட்டு ஸோ இந்த அண்டர் ஐ இந்த பாயிண்ட்லாம் பார்த்தீங்கன்னா சீக்கிரமாக ஆயிலி ஆகிடும், இல்லை வேர்க்க ஸ்டார்ட் ஆகிடும். அந்த இடத்துலலாம் கொஞ்சம் கான்சென்ட்ரேட் பண்ணி வந்து நல்லா டேப் பண்ணி அப்ளை பண்ணிக்கோங்க. அப்புறம் லைட்டாக அப்படியே சுற்றி டச்சப் பண்ணிக்கிறேன். மேக்கப் வந்து லாங் லாஸ்டிங்காக ஸ்டே ஆகணும் நம்ம அப்ளை பண்ணியிருக்க ஃபவுண்டேஷன் அப்படிங்கிறதுக்காக அதை பேசிக்காக இப்படி செட் பண்ணி விட்டுரும். அடுத்து முக்கியமான பார்ட் ஐ ஷேடோ. இது வந்து செம்ம சூப்பரான ஒரு ட்ராவல் கிட் மார்ஸ் பிராண்டில். காஸ்ட்டும் வந்து ரொம்ப அஃபோர்டபுள் தான். இதுலேயே உங்களுக்கு காம்பேக்ட், பிளஷ், கான்டூர், ஹைலைட்டர் கிடச்சிரும். இந்த சைட் ஃபுல்லாக ஐ ஷேடோ உங்களுக்கு. ஸோ எனக்கு வந்து ப்ராடக்ட் ப்ரமோஷனுக்கு தான் இது வந்துச்சு. அப்பத்துலேருந்தே வந்து ரொம்ப ஃபேவரட். ஸோ ஐ மேக்கப் பண்ணோம் அப்படின்னா கொஞ்சம் லுக் வந்து லிஃப்ட் பண்ணி காட்டும். ஐ மேக்கப்புக்கும் தனியாக வந்து நம்ம பேஸ் கிரியேட் பண்ண வேண்டியிருக்கும். இப்போ எப்படி ஃபேஸ்க்கு ஒரு பேஸ் கிரியேட் பண்ணோம் அந்த மாதிரி. ஸோ ஏதாவது லைட்டர் ஷேட் எடுத்து ஃபர்ஸ்ட் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. நான் வந்து இந்த ஷேட் அப்ளை பண்ணிக்கிறேன். ஸோ ஐ ஷேடோக்கு கலர்ஸ் யூஸ் பண்ணும்போது எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படின்னு டிப்ஸ் சொல்கிறேன். ஸோ ஃபஸ்ட்டு 3 கலர்ஸ் யூஸ் பண்ண போகிறேன். ஏன்னு சொல்கிறேன். ஃபர்ஸ்ட் லைட் பிங்க், இந்த கிளிட்டர் பிங்க் அண்ட் பிளாக். ஸோ ஐலிட வந்து 3 பார்ட்ஸாக பிரித்து நம்ம அப்ளை பண்ண போகிறோம். ஃபர்ஸ்ட் இன்னர் கார்னரில் லைட் பிங்க் ஷேட் அப்ளை பண்ணிவிட்டு மிடில் கிளிட்டர் பிங்க்கு அண்ட் எண்டில் பிளாக். ஸோ இதை வந்து அப்படியே லைட்டாக ஒன்றா சேர்த்து ஸ்மட்ச் பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு ஒரு நல்ல எஃபெக்ட் கிடச்சிரும். அடுத்து ரெனி காஜல் யூஸ் பண்ணி இந்த மாதிரி வந்து லைட்டாக இப்படி அப்ளை பண்ணிக்கிறேன். இப்படி அப்ளை பண்ணதை நான் கையை வச்சு ஸ்மட்ச் பண்ணிப்பேன். ரொம்ப லைட்டாக தான் அப்ளை பண்ணுவேன். அதாவது போட்டும் போடாத மாதிரி இருக்கும். அது நிஜமாவே ரொம்ப நல்ல எஃபெக்ட் கொடுக்கும். இப்போ நீட்டாக ஃபினிஷிங் இருக்கணும் அப்படின்றதுனால ஐலைனர் யூஸ் பண்ணிக்கிறேன். அண்ட் ஃபினிஷிங் டச் வந்து மஸ்காரா நல்லா போல்டாக நிறைய ஸ்வாட்சஸ் அப்ளை பண்ணிக்கிறேன். அடுத்து இதுலேருந்தே வந்து ப்ளஷ் எடுத்துக்கிறேன். ப்ளஷ் வந்து இப்படி சிரிச்சுட்டு இந்த போன் இருக்குல்ல, சீக் போன், இந்த இடத்துல மேலே அப்ளை பண்ணும் கான்சென்ட்ரேட் பண்ணி. அப்புறம் கான்டோர் வந்து ப்ளஷ்க்கு கீழே இந்த இடத்துல. இதெல்லாம் வந்து கொஞ்சம் ஃபேஸை வந்து அப்படியே ஷேப்பாக காட்டும். மேக்கப்பையும் வந்து அப் பண்ண மாதிரி காட்டாது. அண்ட் லாஸ்ட்டாக லைட்டாக ஹைலைட்டர் வந்து இந்த ப்ளஷ்க்கு மேலே இருக்க பார்ட்டில் கொஞ்சம் அப்படியே கிளிட்டரியாக அப்ளை பண்ணிக்கலாம். இது அப்ளை பண்ணும்போது ஒன்றும் இல்லாத மாதிரி இருக்கும். ஆனால் ஏதாவது லைட் கீழெல்லாம் போய் நின்னீங்க அப்படின்னா பயங்கரமாக ஃபேஸ் வந்து கிளிட்டர் ஆகும். அண்ட் மேக்கப் பொறுத்த வரைக்கும் இன்னொரு விஷயம், ஏதாவது ப்ராடக்ட் அப்ளை பண்ண பேருக்கு ரொம்ப டச் பண்ணாமல் ஃபேஸை பார்த்துக்கோங்க. அண்ட் கடைசி அதை ஷோ ஸ்டாப் லிப்ஸ்டிக். நான் வந்து ஒரு 2-3 லிப்ஸ்டிக் ஷேட்ஸ் வந்து மிக்ஸ் பண்ணுவேன். ஓகேவா? என்னென்ன லிப்ஸ்டிக் ஷேட்ஸ் நான் வச்சிருக்கேன்னு உங்களுக்கு வந்து இங்கே ஆட் பண்ணிடுறேன். அதெல்லாம் வந்து அன்றைக்கி என் மூட் எப்படி இருக்கோ அதை பொறுத்து அப்படியே சும்மா மிக்ஸ் பண்ணி வேர் பண்ணிப்பேன். ரொம்ப ரெட்டிஷ் ஆயிடுச்சுல, இதை மறுபடியும் ப்ரௌன் போட்டு சரிப்படுத்துவோம். லுக்ஸ் குட். ஒரு நல்ல ஷேட் நம்மளுக்கு கிடைச்சிருக்கு. அண்ட் மேக்கப் லுக் டன். இந்த மேக்கப் அப்படியே உங்களுக்கு கலையாம இருக்கணும் அப்படின்னா லாஸ்டா ஒரு முக்கியமான ஸ்டெப் இருக்கு. ஏதாவது செட்டிங் ஸ்ப்ரே வந்து நல்ல பிராண்ட்ல வாங்கி வச்சுக்கோங்க. என்கிட்ட வந்து மேக்ல ஒரு குட்டி பாட்டில் இருந்துச்சு. அப்புறம் ஃபேஸஸ் கேனடால ஒரு பாட்டில் இருக்கு.
ஸோ அதை வந்து அப்படியே இப்படி ஃபேஸில் வந்து அப்படியே மிஸ்ட் மாதிரி அடிச்சு விட்டோம் அப்படின்னா இந்த மேக்கப் வந்து கொஞ்சம் நேரத்துக்கு அப்படியே கலையாமல் ஸ்டே ஆகும். அன்ஃபார்ச்சுனேட்லி அதை நான் இன்னைக்கு வந்து கொண்டு வரல. ஸோ அவார்ட் ஈவினிங் வேற வெளியே அவுட்டோரில் நடந்தது. எப்படியோ என் மேக்கப் ஓரளவுக்கு ஸ்டே ஆயிடுச்சு, ரொம்ப மோசமாக இல்லாமல். ஸோ அன்றைக்கும் இந்த அளவுக்கு கான்சென்ட்ரேட்டடாக மேக்கப் போட்டிருந்தா இன்னும் அன்னைக்கு லுக் வந்து கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். என் ஃபேஸும் வந்து ரொம்ப டயர்டாக இருந்துச்சு. நான் அதான் ஃபீல் பண்ணேன் அன்னைக்கு. ஸோ கெட் ரெடி ஷார்ட்ஸ்லாம் இன்னும் கொஞ்சம் நேரத்தில் பார்ப்பீங்க. அப்புறம் இன்னொரு விஷயம் அன்னைக்கு நான் சொன்னல, ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே வேனுக்கு டாக்டர் அப்பாயின்மெண்ட் தான் இருந்துச்சு. அங்கே டாக்டரை பார்த்த உடனே வந்து டாக்டர் இப்படி இப்படி இருக்குன்னு சொன்ன உடனே நான் மூட் ஆஃப் ஆயிட்டேன், சுத்தமாக போச்சு. ஆனாலும் வந்து எல்லாத்தையும் ஒரு சைடு வச்சுட்டு இல்லை இன்னைக்கு டே ஃபுல்லாக நமக்கு ஒர்க் இருக்கு, அந்த ஒர்க்கை டக்கு டக்குன்னு பார்த்தாதான் உட்காந்து ஃபீல் பண்ணுறதுக்கு கூட டைம் இல்லை அப்படிங்கிற நிலைமையில இருந்தேன். என்னாச்சுன்னா என்னோட அவுட்ஃபிட் இருங்க காட்டுறேன். ஸோ அவுட்ஃபிட் வந்து பர்ஃபெக்ட்லி டன் பை வேற யாரும் இல்லை, அக்கீரா கோச்சர் தான். உங்களுக்கு அவ்வளோ தேங்க்ஸ் சொல்லணும். எப்போவுமே சரி லாஸ்ட் மினிட் வரைக்கும் என்னை கைவிடாமல் என்னோட அவுட்ஃபிட்ஸ் வந்து ரெடி பண்ணி கொடுத்துருவாங்க. அன்னைக்கும் அப்படிதான். நான் முன்னாடி நாள் நைட்டு தான் வந்து செக் பண்ணி பார்க்குறேன், பயங்கர லோ நெக்காக இருக்குது. அது எனக்கு ரொம்ப அன்கம்ஃபர்டபுளாக இருக்கும். என்ன பண்ணுறதுனே தெரியல. நான் ஹாஸ்பிட்டல்லேருந்தே கால் பண்ணுறேன், ஒன்றுமே பிரச்சனை இல்லை வாங்க, நான் 5 மினிட்ஸில் ரெடி பண்ணி கொடுத்துட்றேன் நாங்கள். ஆனால் எனக்கு சுத்தமாக டைமே இல்லை. ஹாஸ்பிட்டல் ரெஸ்ட் ரூம்லேயே அவுட்ஃபிட் வந்து போட்டு பார்த்துட்டு எவ்வளோ டீப் நெக் இருக்குது அப்படிங்கிற ஒரு ஐடியாவுக்கு வந்து அவங்களுக்கு பிக்சர்லாம் கிளிக் பண்ணிவிட்டு அப்புறம் கொஞ்சம் சைட்ஸ்லாமும் பிடிக்க வேண்டியிருந்துச்சு. ஸோ அந்த சைட்ஸில் வந்து இங்கே சேஃப்டி பின்லாம் ஆட் பண்ணி டன்சோ பண்ணி விட்டேன். அந்த இடத்துல இருந்து விஆர் மாலில் ஹேர் செட்லாம் பண்ணுறதுக்குள்ள லஞ்ச் சாப்பிட்றதுக்குள்ள மறுபடியும் ரிட்டன் டன்சோ விஆர் மால்க்கே போட்டு விட்டாங்க. ஏன்னா அங்கேருந்து வந்து அவங்க பிளேஸ் மறுபடியும் ஒரு 1 hour ட்ராவல், அப்புறம் நான் வீட்டுக்கு வரதுக்கே வந்து விடிஞ்சிரும். ஆல் தேங்க்ஸ் டு டன்சோ அன்னைக்கு. அப்புறம் 1 more குட்டி டிஸ்க்ளைமர், மேக்கப் ஆர்டிஸ்ட் யாராவது இந்த வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா என்ன திட்டாதீங்க. நானுமே சில விஷயங்கள் வந்து தப்பாக சொல்லியிருக்கலாம். பட் ரொம்ப பிகினிங்லேருந்து எப்படி மேக்கப்பை வந்து இவ்வளோ விஷயங்கள் இருக்குது அப்படின்னு வந்து பயங்கரமாக நோட் பண்ணி கற்றுக்கிட்ட சில விஷயங்கள் தான் நான் இப்போ இந்த பார்ட்டில் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ மேக்கப் ஆர்டிஸ்ட் யாராச்சும் இந்த வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா நான் ஏதாவது தப்பாக சொல்லியிருந்தேன்னா கண்டுக்காதீங்க. அண்ட் எந்த ஒரு ப்ராடக்ட் யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி யார் சொன்னாலும் சரி உங்களுக்கு அது வந்து ஒர்க் ஆகுதா அப்படி பேட்ச் டெஸ்ட் பண்ணிவிட்டு அப்புறம் வந்து நீங்கள் வாங்குங்க. நீங்கள் மேக்கப் ப்ராடக்ட்ஸ்லாம் வந்து கொஞ்சம் காஸ்ட்லியாக இன்வெஸ்ட் பண்ணுறீங்க அப்படின்னா ஒரே மொத்தமாக வாங்காதீங்கன்னு சொல்லுவேன். மந்த்லி ஒன்ஸ் அப்படி காசு சேவ் பண்ணி ஒரு ப்ராடக்டாக நீங்கள் வாங்கினீங்க அப்படின்னா உங்களுக்கு அது பயங்கர பெனிஃபிஷியலாக இருக்கும். மால் ஏதாச்சும் போகும்போது அங்கே ஷேடை வந்து செக் பண்ணிவிட்டு வெளியே வந்து ஷோரூம்க்கு வெளியே வந்து அந்த லைட்டிங்கில் உங்கள் மேக்கப் வந்து எப்படி இருக்குது அப்படின்னு செக் பண்ணிவிட்டு அந்த ஷேடை வந்து வாங்குங்க. ஸோ இதெல்லாம் நான் குயிக்காக ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். ஸோ இப்போ அவார்ட் ஃபங்க்ஷனுக்கு ரெடி ஆகிடலாம். நீங்க 2 பேரே அவார்ட் ஃபங்க்ஷனுக்கு என் கூட வரீங்களா இல்ல கையாடு பார்க்க வரீங்களான்னு தெரியல. சாம் வந்தா நல்லா இருக்கும். சாம் வருவாங்க. உனக்கு யாருப்பா வேணும்? சாம்னா யாரு கேக்குதா? சமந்தா. Shweta is also a mother. Definitely doesn't look like. And it's a compliment. Take it as a compliment. You're a mother. So please, நீங்க எல்லாருக்காகவும் ஒரு ramp walk போட்டா எப்படி இருக்கும்? Go for it. Music போடலாம். அதுல first awardயே வந்து நீங்க தான். So you just been the lucky charm for all of us. Thank you so much once again. Thank you and all the very best. I did one fashion show in my college where Pretty lady அப்படின்னு சொல்லிட்டு நிறைய posters எல்லாம் வேற எங்க girls வெச்சிருக்காங்க. So நிறைய efforts இருக்கு.
மை காட், இதை வந்து நான் நிஜமாக எக்ஸ்பெக்டே பண்ணல. அவ்வளோ ஹாப்பியான ஒரு அன்ஃபர்கெட்டபிள் ஈவினிங் என் லைஃப்லன்னு நான் சொல்வேன். நிஜமாக வந்து ஐம் ட்ரூலி பிளெஸ்ட் அண்ட் கிரேட்ஃபுல். தேங்க்யூ ஸோ மச் ஃபர்ஸ்ட் உங்கள் எல்லாருக்கும். நான் நீங்கள் கொடுத்த லவ் அண்ட் சப்போர்ட்னால தான் நம்மளை தேடி கூப்பிட்டு இந்த ரெக்கக்னிஷன் கொடுத்துருக்காங்க. நான் இப்போ சொல்கிறேன், யார் இந்த அவார்டுக்காக என்னை செலக்ட் பண்ணியிருந்தாலும் நாமினேட் பண்ணியிருந்தாலும் தேங்க்யூ ஸோ மச். நிஜமாக வந்து வார்த்தையால் எக்ஸ்பிரஸ் பண்ணவே முடியாது அந்த ஃபீலிங்கை. போன உடனேவே வந்து கூப்பிட்டு அவார்ட் கொடுத்துட்டாங்க. எனக்கு அந்த மொமெண்ட்டை வந்து ரியலைஸ் பண்ணுறதுக்குள்ளேயே டைம் ஆயிடுச்சு. நான் ரொம்ப பிளாங்க் ஆகி தான் நிறைய பதில் சொன்னேன். நான் அப்படியே ஸ்டக் ஆயிட்டேன்னு சொல்லலாம். இவ்வளோ நாய்ஸ் அங்கே இருக்க ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட இருந்து. அதெல்லாம் வந்து என் லைஃப்ல நடக்கும் அப்படின்னு கூட நான் நினைச்ச விஷயம் கிடையாது. ஆனால் இப்போ வீட்டுக்கு வந்த பேருக்கு வீடியோஸ்லாம் பார்க்கும்போது இன்னும் கொஞ்சம் பெட்டராக பேசியிருக்கலாமே, ஏதோ நான் போனேன் நின்னேன் ஏதோ ஒரு ஸ்டேட் ஆஃப் மைண்டில் பேசினேன் அப்படிங்கிற ஃபீலிங். ஏன்னா நிஜமாக ஒன்றும் புரியல. ரேம்ப் வாக்லாம் பண்ண சொல்கிறாங்க, அதெல்லாம் நான் நினச்சி கூட பார்க்கல. என் லைஃப்பில் ரேம்ப் வாக்லாம் நான் போவேன்னு நிஜமாக ஐடியாவே கிடையாது. அங்கே கத்திட்டு இருந்தவங்க வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா தேங்க்யூ ஸோ மச். அவ்வளோ நல்லா இருந்துச்சு அந்த சத்தத்தை கேட்கும் போது. அதை தவிர எனக்கு எதுவுமே சொல்ல தெரியல. அண்ட் நிறைய இன்ஃப்ளூயன்சர்ஸ் கிரியேட்டர்ஸ்லாம் வந்திருந்தாங்க. ஸோ அவங்களெல்லாம் மீட் பண்ணது ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. ஸ்டார் ஆஃப் த ஷோ அப்படின்னா கையாது வந்திருந்தாங்க. ஆல்ரெடி சொன்ன மாதிரி இதான் ஃபர்ஸ்ட் செலிபிரிட்டி மொமெண்டா. அவங்கள ஆன் ஸ்க்ரீன்ல பார்க்கறத விட செம்ம அழகா இருந்தாங்க. நான் போய் அவங்களோட ஒரு பிக்சர் லாஸ்ட்டாக எடுக்கிறதுக்கான சான்ஸ் கிடைச்சிது. அப்போ வந்து யூ லுக் ஸோ கார்ஜியஸ் அப்படின்னு சொல்லி தான் பிக் எடுக்க போனோம். அவங்க உடனே ரிட்டர்ன் வந்து யூ லுக் ஸோ பியூட்டிஃபுல் அப்படின்னாங்க. அவ்வளோ பிஸிலையும் அதெல்லாம் சொன்னது வந்து ரியலி ஸ்வீட். எனக்கு ஃபர்ஸ்ட் செலிப்ரிட்டி மூமெண்ட் கொடுத்த பிரின்ஸ் ஸ்ரீ பவானி காலேஜ் ஆஃப் இன்ஜினியரிங் அண்ட் டெக்னாலஜி அண்ட் இந்த அவார்டுக்கு வந்து ஒரு பிக் தேங்க்ஸ் நான் சொல்லிக்கிறேன். எனக்கு வந்து இன்னும் நான் அதுலேருந்து வெளியே வரல. செம்மையாக போச்சு. இந்த சம்மர்லேயே நான் ஃபஸ்ட்டு சாப்பிட போகிற ஐஸ்கிரீம் சொல்லலாம். இது பார்த்தீங்கன்னா என் அத்தை வீட்டில், அதாவது இன்லாஸ் வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு வந்த வீட்டு மேங்கோஸ் அவ்வளோ நல்லா இருந்துச்சு பங்கனப்பள்ளி. ஸோ ஐஸ்கிரீம் வந்து ஹோம்மேட் செய்ய போகிறோம். எந்த ஒரு க்ரீமே யூஸ் பண்ணாமல் க்ரீமியாக ஐஸ்கிரீம் செய்யலாம். ஸோ இதுக்கு வந்து கேஷ்யூ பாதாம் வந்து ஊற வச்சு தோல் உரிச்சது, அப்புறம் மக்கானாஸ் ரோஸ்ட் பண்ணி வச்ச மக்கானாஸ், டேட்ஸ் ஒரு 2-3 ஆட் பண்ணி பாலில் வந்து ஒரு 1/2 hour ஊற வச்சுக்கலாம். ஸோ வீட்டு மாம்பழமே வந்து ஒரு தனி இதுதான். நீங்களே பார்க்கலாம், அவ்வளோ ஜூஸியாக இருந்துச்சு. அப்போ தான் தெரிஞ்சது கடையிலலாம் கிடைக்கிறது ஒன்றுமே இல்லை அப்படின்னு. ஸோ நம்ம வந்து லூக் வார்ம் மில்கில் ஊற வச்சுருந்தோம். அதை வந்து இப்போது 1/2 hour கழித்து இந்த மாதிரி ஒரு மிக்சர் கிரைண்டரில் ஆட் பண்ணி இது கூட வந்து கொஞ்சம் மேங்கோஸும் சேர்த்துட்டு இதெல்லாம் ஒன்றா சேர்த்து நல்லா ஸ்மூத்தாக அரைச்சிட்டோம் அப்படின்னா ஒரு நல்ல ஏர்டைட் கண்டெய்னரில் லாஸ்ட்டாக கொஞ்சம் மேங்கோ பீசஸும் ஆட் பண்ணி ஃப்ரீஸ் பண்ண போகிறோம். 6 hours ஃப்ரீஸ் பண்ணிங்க அப்படின்னா போதும். அதுக்கப்புறம் எடுத்திங்க அப்படின்னா சூப்பரான க்ரீமி ஐஸ்கிரீம் உங்களுக்கு ரெடி ஆகிடும். another shoot, another day na அடுத்த நாளே வந்து காலையில எழுந்து வேகமா ட்ரெஸ் அப் ஆகி வியனும் கூட்டிட்டு ஷூட்டுக்கு கிளம்பிட்டோம். வாங்க நீங்களும் வாங்க போகலாம். ஸோ ஆல்ரெடி இந்த ரீல்ஸ் அப்லோட் பண்ணதும் நிறைய பேர் அவுட்ஃபிட்க்கு அவ்வளோ காம்ப்ளிமெண்ட்ஸ் கொடுத்துருந்தீங்க. தேங்க்யூ. நிறைய பேர் கேட்டிருந்தீங்க எங்கே எடுத்ததுன்னு. பிங்க் ட்ரௌசர் வந்து நான் ஆல்ரெடி டெல்லி ட்ரிப் போனப்போ எடுத்தது ஃபியூ இயர்ஸ் பேக். அப்புறம் ஷர்ட் வந்து லைஃப் ஸ்டைலில் நேற்று தான் வாங்கினது. அண்ட் டேங்க் டாப் வெஸ்ட் சைடு. ஆக்சுவலாக மெரினா மாலில் பயங்கரமாக ஆஃபர்ஸ் இப்போ போயிட்டுருக்கு. அதுக்கான ரீல் தான் இது. ஸோ மெரினா மால் பக்கம் போனீங்க அப்படின்னா கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள், ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போ தான் நான் லஞ்சே சாப்பிட்றேன். லஞ்ச் என்னன்னா பொட்டேட்டோ தயிர் சாதம். ஏன் தான் நம்ம சென்னையிலே இல்லாமல் போயிட்டோமோ அப்படிங்கிற ஃபீல் வந்து எப்போவுமே இருக்கும்.
இப்போ பர்டிகுலராக பார்த்தீங்கன்னா மெடிக்கல் வைஸும் சரி என்னோட கெரியர் வைஸ் எல்லாமே வந்து சென்னை தான். ஸோ காலையில் மெரினா மால் போனேன், 11க்கு ஷூட் ஸ்டார்ட் ஆச்சு, 2க்கு தான் முடிஞ்சுது. ஸ்ட்ரெயிட்டாக கிண்டி வந்து விஎன்க்கு வந்து பல்மனாலஜிஸ்ட் டாக்டர் பார்த்தோம். ஸோ நான் விஎன்க்கு எக்ஸாக்டாக என்னன்னு உங்களுக்கு சொல்லலை. விஎன் பிறந்ததுலேருந்தே பார்க்குற பீடியாட்ரிஷியன் பார்த்தீங்கன்னா டாக்டர் ஷோப்னா ராஜேந்திரன். அவங்க தான் த பெஸ்ட்னு சொல்வேன், எந்த டவுட்டுமே எனக்கு இல்லை. இது வரைக்கும் வந்து நான் கேட்கறதுக்கு முன்னாடி பிரச்சனை என்ன அப்படின்னு எனக்கு சால்வ் பண்ணி அதுக்கு சொல்யூஷனோட வந்து ஃபியூச்சர் வரைக்கும் சொல்யூஷன் கொடுத்து அனுப்புகிறவங்க அவங்க. நான் அவங்கள பெங்களூர்ல ரொம்ப மிஸ் பண்றேன். நான் ஹைலி ரெக்கமெண்ட், நீங்க வந்து ஒரு நல்ல பீடியாட்ரிக் டாக்டர் தேடிட்டு இருக்கீங்கன்னா கண்ணை மூடிட்டு அவங்க கிட்ட போகலாம் ரெயின்போல. இப்போ வந்து அவங்க அண்ணா நகர்ல பாக்குறாங்க. ஸோ அவங்க வந்து எனக்கு ரெக்கமெண்ட் பண்ணி ஸோ கிண்டி ரெயின்போல வந்து பல்மனாலஜிஸ்ட், பீடியாட்ரிக் பல்மனாலஜிஸ்ட் பார்க்க வந்தோம் வியனுக்கு. ஸோ இப்போ என்ன சொல்லியிருக்காங்கன்னா வியனுக்கு வந்து அலர்ஜிக் ரைனைட்டிஸ் பிளஸ் டான்சில்ஸ் இருக்கு அப்படின்னு. இங்க அர்பன் ஸ்கொயர் வந்திருக்கோம் பாருங்க, கேக் வாங்கிட்டு வந்திருக்காரு. என்னடா டான்சல்னு சொல்லிட்டு உடனே கேக் கொடுக்குறோமே நினைக்காதீங்க. டாக்டர் வந்து ஃபுட் வரைக்கும் எந்த ரெஸ்ட்ரிக்ஷனும் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. 1 மந்த்தாக நாங்கள் எதுவுமே வியனுக்கு கண்ணில் காட்டாமல் இருந்தோம். ஸோ இப்போ வந்து கொஞ்சம் பாவமாக இருந்துச்சு. ஓகே, ஒரு சின்ன ஸ்வீட் ட்ரீட் அவருக்கு. இந்த ஒரு விஷயம் வியனுக்கு வரக்கூடாது அப்படின்னு நினச்சிட்டே இருந்தேன், அது வந்துருச்சு. அலர்ஜிக் ரைனைட்டிஸ் ப்ளஸ் டான்சிலும் இருக்கு அப்படின்னு டாக்டர் சொல்லியிருக்காங்க. ஓகே, நான் பெங்களூரை குறை சொல்ற விதமா இதை நான் சொல்றேன்னு நினைச்சுக்காதீங்க. பெங்களூர்ல வந்து அலர்ஜிஸ் ரொம்ப காமனான ஒரு விஷயம் அப்படின்னு சொன்னாங்க. அப்பத்துல இருந்தே வந்து ஐயோ வியனுக்கு மட்டும் வந்து எனக்கு வந்தாச்சு, வியனுக்கு மட்டும் வந்துடவே கூடாது, எப்பவுமே அந்த தாட் வந்து இருந்துட்டே இருக்கும். இப்போ அதுவும் முடிஞ்சிச்சு. இப்போ மெடிக்கேஷன்லாம் வந்து ஒரு 1 மந்த்துக்கு அப்படி கொடுத்துருக்காங்க. கூடவே டான்சில் வேற, அதுவும் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. டாக்டர் வந்து 5 to 8 years டான்சில் வந்து ரொம்ப காமனான விஷயம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ சில விஷயங்கள்லாம் வந்து கண்ட்ரோலா வச்சுக்கிறதுக்கு அதுக்கான அட்வைஸ் மெடிசின்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க. எனக்கு சின்ன வயசுல டான்சில் ஆப்ரேட்டே பண்ணியிருக்காங்க. இது எப்படி கவனிக்க ஆரம்பிச்சோம்னா 1 மந்த்தா வியனுக்கு வந்து சளி இந்த இடத்துல இருந்துட்டே இருக்கு, வெளியவும் வர மாட்டேங்குது, மருந்து கொடுத்தா சப்ரஸும் ஆக மாட்டேங்குது. இப்போ லாஸ்ட் 2 days பாத்தீங்கன்னா ரொம்ப தூக்கத்துல கஷ்டப்பட்டான். பாஸ்ட் 2 days வியன் ரொம்பவே கஷ்டப்பட்டான். பிரீத்திங்லாம் வந்து தூக்கத்துல பாத்தீங்கன்னா அப்படி ஆயிடுச்சு. அதை வந்து பார்த்த உடனே ரொம்ப பயந்துட்டோம். அப்புறம் தான் டாக்டர் கிட்ட வந்து பார்த்தப்போ டான்சில் அந்த இதெல்லாம் வந்து ரொம்ப பல்ஜா இருக்கு அப்படின்லாம் சொன்னாங்க. அப்போதான் எங்களுக்கே தெரிஞ்சுது. ஸோ இதெல்லாம் கண்ட்ரோலில் வச்சுட்டு ஒரு 1 month அசஸ்மெண்ட் பார்த்துட்டு நான் உங்களுக்கு வந்து அடுத்த ப்ரோக்ரஸ் எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஐ திங்க் இது எலிவேட் ஆகிடக்கூடாதுன்னு. அலர்ஜிஸ் வந்து நான் ரொம்ப பயப்படுற விஷயம். ஏன்னா மற்றவங்க சொல்கிற வரைக்கும் எனக்கு அதோட கஷ்டம் வந்து தெரியல. நம்ம அதை அனுபவிக்கும் போது தான் அது எவ்வளோ கஷ்டம் தெரியும். டெய்லி லைஃபே வந்து அவ்வளோ நாள் ஃபுல்லாக சைலண்ட்டாக உட்காந்துட்டு இல்லை படுத்துட்டே இருக்கணும் போல தான் ஃபீல் ஆகும். அவ்வளோ பாடியை வந்து அது ட்ரெயின் அவுட் பண்ணிடுது. அவ்வளோதான். இப்போ சாப்பிட்டெல்லாம் முடிச்சுட்டு அடுத்த ரவுண்டு என் இன்லாஸ் வீட்டுக்கு போகிறோம். அப்புறம் நாளைக்கு ஒரு சூப்பர் இன்ட்ரெஸ்டிங் விஷயம் இருக்கு. அதுக்கு தான் எப்படா நாள் வரும்னு காத்துட்டு இருக்கேன். இப்பயா நீ சொல்ல, அங்க யாரு இருப்பா சொல்லு. ஹலோ, லெட்ஸ் கெட் ரெடி ஃபார் த டே. இன்னைக்கு என்னன்னா இப்படி சொல்லலாம், என்னோட சீக்ரெட் பிஎஃப்எஃப் இருக்கால, அவளுக்காக ஒரு சர்ப்ரைஸ் 30th பர்த்டே செலிப்ரேஷன். யார் என்னன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கோம், நான் கொஞ்ச நேரத்தில் சொல்கிறேன். எனக்கு வந்து எனக்கே ஏதோ பர்த்டே மாதிரி ஒரு எக்ஸைட்மெண்ட், எல்லாம் கரெக்டாக பிளான் பண்ண மாதிரிலாம் நடந்துடணும் அப்படின்னு. ஃபஸ்ட்டு நம்ம ரெடி ஆகிடலாம். பர்த்டே நமக்கு இல்லை, அதனால கொஞ்சம் சிம்பிளாக தான் ரெடி ஆக போகிறோம். கிளம்பிட்டோம். ஸோ நீங்கள் யாருன்னு கண்டுபிடிச்சிங்களா? இந்த சீக்ரெட் பிஎஃப்எஃப்னு ஏன் சொன்னா அது வேற யாரும் இல்லை, பூர்விகா தான். ஏன்னா பூர்விகாவோட ஸ்பெண்ட் பண்ற டைம்ஸ்லாம் வந்து மோஸ்ட் ஆஃப் விளாக்ஸ்ல காமிச்சது இல்லை, பூர்விகா விளாக்ஸ்லயும் பார்க்க முடியாது. அதனால நிறைய பேர் தெரியாம இருக்கும் சான்சஸ் இருக்கு. ஸோ நானும் பூர்விகாவும் பார்த்தீங்கன்னா எல்கேஜில இருந்தே ஒன்னா படிச்சிருக்கோம். ஸோ மை ஃபர்ஸ்ட் பிஎஃப்எஃப், சைல்ட்ஹுட் பிஎஃப்எஃப், whatever or everything. அவளுக்கு வந்து இன்னைக்கு 30th பர்த்டே அண்ணா பிளான் பண்ணிருக்காங்க. ஆக்சுவலி கம்ப்ளீட்லி பிளானிங் எக்ஸிகியூஷன் எல்லாமே வந்து அண்ணா தான். நான் வந்து ஜஸ்ட் சப்போர்ட்டர். எனக்கு பேசிக்கலி இந்த ஈவென்ட் பிளானிங் ஒர்க் எல்லாம் பண்ண பிடிக்கும்ல, ஸோ அதுதான் நான் வந்து பண்ணிட்டு இருக்கேங்க. ஐ திங்க் இது அவளுக்கு செம்மையான சர்ப்ரைஸா இருக்க போகுது. ஏன்னா பர்த்டே வந்து May 2 தான். ஆனா 1 week முன்னாடியே வந்து ப்ரீபோன் பண்ணி செலிப்ரேட் பண்றோம். ஸோ தட் அவளுக்கு எந்த ஐடியா வந்துடக்கூடாது அப்படின்னு. அப்புறம் இது வந்து ஒரு இன்டிமேட் பார்ட்டி தான், ஒரு 15 to 20 மெம்பர்ஸ் அவ்வளவுதான். ஃபர்ஸ்ட் பூர்விகா பேரண்ட்ஸ் பிக்கப் பண்ணிட்டு கேக் வாங்க போறோம். கேக் அடுத்து பலூன். கேக் வந்து செம்ம யூனிக்கா வந்து ஒன்னு ஆர்டர் பண்ணிருக்கோம். கேக் வாங்க வந்திருக்கோம்.
இதை யாரும் வந்து கேக் எப்படி இருக்குன்னு பார்க்குறேன்னு ஓப்பன் பண்ணிடக்கூடாது. ஆனால் பரவாயில்ல, நல்லா டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஸோ பேசிக்காக இதை புல் பண்ணோன்னா ஃப்ளார்ஸ் வந்து கொடுத்தோம். பூர்விக்கு ஃப்ளார்ஸ் ரொம்ப பிடிக்கும் வேறையா. ஸோ ஐ திங்க் ஷீஸ் கோனா லவ் இட். நான் இந்த ஹீலியம் பலூன்ஸ் வாங்க தான் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டேன். தேடாத இடமே இல்லை. அப்புறம் கடைசியில் ரமடா பக்கத்தில் வேளச்சேரியில் ஒரு ஷாப்பில் இருந்துச்சு. நல்ல வேலை அவங்க டைமுக்கு ஸ்டோர் ஓப்பன் பண்ணி இருக்கு வாங்க செஞ்சு தரோன்னு கூப்பிட்டாங்க. ஸோ ரமடா சூஸ் பண்ணதுக்கு ரீசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே தனியாக ஒரு ஸ்பேஸே ஒதுக்கி கொடுத்துட்டாங்க இந்த செலிப்ரேஷனுக்கு. பட் டெக்கரேஷன்லாம் மினிமலாக இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ பூர்விகா பொறுத்த வரைக்கும் அவங்க பேரண்ட்ஸ் அண்ட் இன்லாஸோட ஒரு ஃபேமிலி லஞ்ச் அப்படின்னு நினச்சி அண்ணா வந்து இங்கே கூட்டிகிட்டு வராங்க. ஸோ நாங்களாம் இருக்கோம் அப்படிங்கிறதுக்கு எந்த க்ளூவும் இல்லை அவளுக்கு. ஸோ பார்க்கலாம் ரியாக்ஷன். ஸோ பர்த்டே கேர்ல சூப்பராக சர்ப்ரைஸ் பண்ணியாச்சு நினச்ச மாதிரியே. அண்ட் லஞ்ச் ஓ மை காட் வேறு லெவல், நிறைய வெரைட்டிஸ் அண்ட் டேஸ்ட்டும் ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஸோ யா, அண்ட் இந்த ஹாப்பி நோட்டோட இந்த விலாகை வந்து எண்ட் பண்ணிக்கிறேன். உங்கள் எல்லாரையும் நெக்ஸ்ட் இன்ட்ரெஸ்டிங் விலாகில் மீட் பண்ணுறேன். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். எடுங்க பிடுங்க.